வணக்கம் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா 715 கிலோமீட்டரில் எங்களுக்கு லேட் ரிட்டர்ன் வந்த பேடு சாவக்கூடிய கண்டிஷன்லேருந்து எப்படி காப்பாற்றணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்களுக்கு 715 கிலோமீட்டரில் அடுத்த நாள் ஒரு பேடு பண்ணி தந்து அது இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டிருப்பேன். 13வது இடம் கிடச்சி. பாக்கி 2 பேடுகள் வராமல் இருந்து 2ம் கோல்டு பேடு தான் வரல. நாங்கள் 2-3 நாட்கள் தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ப்ரா வரல. அப்போ எங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றமாக இருந்து எங்கள் பேடு பண்ணி தந்தாலும் கோல்டு பேடு 2மே ஏமாற்றிட்டுன்னுக்கிட்டு ஒரு வருத்தமாட்டு கூட இருந்து 2மே நல்ல லைனேஜ் பேடு தான், நல்ல லாங் டிஸ்டன்ஸ் பேடு தான். அதனால நல்ல எதிர்பார்ப்போடு தான் இருந்தோம். வரல. அப்புறம் எப்போது ஒரு நாளாவது வரன்னிட்டு ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனால் நாங்கள் அதை பற்றி தேடலை. இருந்தாலும் என்றைக்கும் ப்ராக்களை காலையில் திறந்து விட்டு பறந்தது மாதிரி 5ஆவது நாள் காலையில் 700 கிலோமீட்டர் பந்தயம் முடிஞ்சு 5 நாட்கள் கழித்து, அதாவது 5வது நாள் ப்ராக்கள்லாம் திறந்து விட்டு பறத்தினோம். டெய்லி காலையில் ஒரு 1/4 மணிக்கு பறத்தக்கூடியது வழக்கம். அதேமாதிரி ரெகுலராக ப்ராயை திறந்து விட்டு பறத்திக்கிட்டு இருந்தோம். 700 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் இந்த மாதிரி ரேஸோடில் லேட் அடிச்சிட்டுனா நிறைய மிஸ் ஆயிரும். ஏன்னா அதுக்கு உடம்பில் எனர்ஜி இருக்காது பறக்கிறதுக்கு, சரியாக ஏற தண்ணி கிடைக்காது. அதனால் ப்ராக்கள் அந்தளவு வீட்டுக்கு ரிட்டன் வராது. ஒரு சில ப்ராக்கள் தான் அழகாக வெளியில் ஏற தண்ணி தேடி தின்னு கிடச்சிட்டுனா அது கரெக்டாக ரூட்டை பிடிச்சி ஈஸியாக வீட்டுக்கு வரோம். லேட்டாகனா கூட கொஞ்சம் ஸ்டெடியாக வீட்டுக்கு வரோம். இப்போ தப்பான ரூட்டில் இப்போ இந்த 715 கிலோமீட்டரில் எங்கள் தப்பான ரூட்டில் போயிருக்கோம். தப்பான ரூட்டில் போயிட்டுனா அதுக்கு கிலோமீட்டர் ஜாஸ்தி ஆயிரும். நம்ம 715 கிலோமீட்டரில் விட்ட 1000 கிலோமீட்டருக்கு மேலே பறக்க வேண்டியது இருக்கும். அது ராங் ரூட்டில் போயிட்டுனா அதுக்கும் பிறகு அதை இடத்த கண்டுபிடிச்சி பழையபடி சரியான ரூட்டில் பறக்கு கிலோமீட்டர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் ப்ராக்கள் எப்படியாவது வீட்டுக்கு போயிடணும்னுட்டு ஒரு பயங்கர முயற்சியில் தான் வந்துகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு உடம்பில் எனர்ஜி சுத்தமாக இருக்காது. ஏன்னா ஏற சரியாக கிடைக்காது. தண்ணி மட்டும் எங்கேயாவது குடிக்கும். அதுவும் அந்த டிச்சி வாட்டர் அப்படி எதையாவது சாக்கடை தண்ணிகளெல்லாம் குடித்து இன்ஃபெக்ஷன் ஆகி தான் இருக்கும். இருந்தாலும் முடியாட்டம் வீட்டுக்கு வரணுன்ட்டு தான் எல்லா ப்ராயுமே எதிர்பார்க்கும். ஒரு சில ப்ராக்கள் முடியாட்டு வேறு வீட்டுள்ள இறங்கிறோம், வேறு இடத்துல தங்கிறோம். ஆனால் ஒரு சில இனங்கள் எப்படியாவது உயிர் போனால் கூட வீட்டுக்கு கண்டிப்பாக போகணும் அந்த ஒரு ஏமோடு பறக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கும் ஒரு ஏமோடு பறந்து வந்துட்டு இருந்தது. அதுக்கு உடம்பில் ஒரு எனர்ஜி கூட கிடையாது. நாங்கள் ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை. ப்ராயினால் பறக்க முடியாமல் கூட்டு வாசலில் ஒரு விழுந்து. நாங்கள் இப்போ எந்த பிராணிக்கிட்டே எங்களுக்கு சரியாக தெரியலை. என்னடா கூட்டு முன்னாடி இப்படி பறக்க முடியாமல் இருக்கு உழுவணிக்கிட்டு நாங்களும் அதை பற்றி கூட்டுக்கு அடைச்ச பிறகு தான் தெரியும் அது 715 கிலோமீட்ரு ரேஸ் விட்ட பேடு. அதனால அந்த கூட்டுக்கு மேலே வர இருக்க முடியலை. வாசலில் அப்படியே விழுந்துட்டு ஒரு ஸ்டெப் வரை பறக்க முடியலை. உடம்பில் சுத்த ஒரு எனர்ஜியே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாளும் இந்த வீட்டை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வரலன்னா அந்த கண்டிப்பாக இறந்துருக்கும். இவ்வளவு கஷ்டத்துலேயும் அந்த யாருக்கு ஒரு வீட்லேயும் இறங்காமல் தனக்கு கூட்டுக்கு தான் போனோன்னுட்டு ஒரு வரித்தனமாட்டு பறந்து வீடு சேர்ந்துருக்கு. நாங்கள் பிடிச்சி பார்க்கக்கூடிய நேரத்தில் உடம்புலாம் பீக்க ஆரம்பிச்சிட்டு உடம்பில் ஒரு எனர்ஜி கிடையாது, ஒரு ஸ்டெப் வர பறந்து கிடையாது. அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடியும் சில ப்ராக்கள் எங்களுக்கு வந்திருக்கு. ஆனால் ஒரு சில ப்ராக்கள் பிழைச்சிருக்கு, ஒரு சில ப்ராக்கள் தப்பான மருந்து கொடுத்தனால இறந்துருக்கு இதுக்கு முன்னாடிலாம். ஆனால் இந்த ப்ராயை நாங்கள் எப்படி காப்பாற்றினோம் அதை பற்றி உள்ளது தான் நான் சொல்ல போகிறேன். எப்போவுமே லேட் ரிட்டர்ன் ஆகிட்டு வரக்கூடிய பேடுகளை உடனே நம்ம ரிக்கவரி பண்ணணும். அதுக்கு பழைய எனர்ஜி கொண்டு வரணும். அந்த நேரத்தில் நம்ம ஒரு தப்பான மெடிசின் எந்த ஒரு மெடிசினும் நம்ம கொடுத்தா கூட எளிதில் உடனே இறந்து போகும். அதனால நம்ம கரெக்டான ஒரு மெடிசனை அதுக்கு கொடுத்தா தான் கேட்கும்.
அந்த மெடிசின் எப்படி கொடுக்கணும் அதை பற்றி தான். இது நம்மளுக்கு தெரியாட்டு கூட இந்த மாதிரி நம்ம புதுசாக பந்தயம் விடக்கூடிய நண்பர்களுக்கு இதே மாதிரி வந்தால் கூட உங்களுக்கு கொடுக்க தெரியலைன்னா நல்ல சீனியர் மருத்துவ கேட்டு தான் மருந்து கொடுக்கணும். நம்மளே ஏதாவது ஒரு மருந்து கொடுத்து ஹெல்த்து டானிக்கை கொடுத்து காப்பாற்றிடலாம், இல்லை சத்து மாத்திரையை கொடுத்து காப்பாற்றிடலான்னா செத்து போகும். அப்படி சாவை விட்டுறக்கூடாது. 700 கிலோமீட்டரில் வரக்கூடிய நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பொக்கிஷமாட்டு இருக்கும் அந்த நம்ம கூட்டுக்கு. இந்த பிராயை நாங்கள் பிடிச்சி பார்க்கக்கூடிய நேரத்தில் காலோட பீச்சி ரொம்ப ஒரு சாவக்கூடிய கண்டிஷனில் தான் வந்துடுது. நாங்கள் மாதிரி நண்பர்கள்கிட்ட கேட்ட பிறகு அவங்க சொன்ன ஒரு நல்ல மருந்து என்னென்னா எலக்ட்ரால் தண்ணியும் ப்ரோபயாட்டிக், அந்த 2 மெடிசனையும் 2 நாளைக்கு நாங்கள் கொடுத்தோம். இது ஃபஸ்ட் நாள் வந்த வீடியோ. ஃபஸ்ட் நாள் ஓரளவு இருந்து ரொம்ப பீச்சிட்டு தான் இருந்து, அதுக்கு அடுத்த நாள் பேடு ரொம்ப டயர்டாகி ஒரு மாதிரி உடம்புல ஆட்டம் கொடுத்துட்டு நாங்கள் அப்போ செத்து போகும் போலுக்குன்னுக்கிட்டு பயந்துட்டோம். இந்த எலக்ட்ரால் அந்த ப்ரோபயோட்டிக் தண்ணி வச்ச பிறகு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு. ஆனால் பெரிய இறை வைக்கக்கூடாது, பொடி இறை தான் வைக்கணும், சிறு தண்ணி தான் வைக்கணும். சிறு தண்ணி வச்சு 3ஆம் நாள் கொஞ்சம் ஸ்டெடி ஆகிட்டு. இனிமே ஓரளவு லிவர் டானிக்கு, சோத்து கத்தாழை இந்த மாதிரி ஐட்டங்களை கொடுத்து அதை எப்படியாவது காப்பாற்றிடுவோன்னுக்கிட்டு ஒரு நல்ல நம்பிக்கையில் இருக்கோம். புதுசாக வளர்க்குற நண்பர்களும் நீங்கள் இதை நோட் பண்ணிக்கிடுங்க. இப்படி பேட் நல்ல டயர்டாகி வீட்டுக்கு வந்துன்னா அதை தனியாக நல்ல கவனித்தா தான் அந்த பிராயை நம்ம காப்பாற்ற முடியும். இல்லைன்னா நம்ம கையிலே இருக்காது, இறந்து போகும். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.